பெட் மாஃபியா பொறுத்த அளவுக்கு நம்ம இந்த எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் நார்மல் லோ லெவல்ல இருந்து ஹை லெவல் பேர்ட்ஸ் வரைக்கும் இருக்கு சார். நம்ம ஷாப்போட இது வந்து கான்செப்ட் வந்து டேர்ம்டு பேர்ட்ஸ் தான் சார். முன்ன வந்து கான்செப்ட் வந்து எப்படின்னா கேஜ்ல வச்சு வளர்க்குற மாதிரி இருந்தது. இப்போ எல்லாரும் வந்து இது இவரும் டேம்டு தான். டேம்டு மீன்ஸ் அதுக்கு அர்த்தம் என்னன்னா கையில பழகிறது, நம்ம கூட ஒரு கம்பெனியனா இருக்கிறது. இப்போ வைல்டு பேர்ட்னா அவங்களுக்கு கேஜ்ல ஃபுட்டு வாட்டர் வச்சா போதும், அவங்களுக்கும் நம்மளுக்கும் அந்த பாண்டிங் இருக்காது, அந்த ஃபுட்டு வைக்கிறதோட முடிஞ்சிடும். இவங்களும் நம்ம கூட நல்லா பிளேஃபுல் இருப்பாங்க, நம்மளுக்கு நல்ல டாக் மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். அவங்க ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ் இருக்கு, அதுக்கடுத்து காக் டெயில்ஸ் வரும், அதுக்கப்புறம் இந்த கண்ணூஸ் ஸ்மால் கண்ணூஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். ஒரு 2 lakh மேல ஒரு மக்கா காக்கோட்டு வரைக்கும் இருக்கு சார் நமக்கு. லவ் பேர்ட்ஸ் வந்து ஒரு சின்ன கேஜ்ல வச்சு அவங்க அதால பராமரிக்க முடியுமா, அதுல இருந்து வளர்த்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த பெரிய பேர்ட்ல வந்து அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். சின்ன பேர்ட்ல இருந்து வளர்க்கலாம் சார் பிகினர்ஸ்.